வெல்கம் டு ஊட்டி வெக்கேஷன் ஸ்டோரி 4. இந்த வீடியோவில் ஒரு 2 யூனிக் ஸ்பாட்ஸ் சொல்கிறேன். ஊட்டியில் நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குது சாப்பிட, பட் இந்த 2 ஸ்பாட் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். இது வந்து மூடிஸ். இது பொட்டானிக்கல் கார்டன் போகிற வழியில் இருக்குது. ஒரு பெரிய பேக்கரி ஷாப், ப்ளஸ் உங்களுக்கு எல்லாமே இங்கே கிடைக்கும். சாக்லேட், கேக்ஸ், ஐஸ்கிரீம், அப்புறம் ஹாட் சாக்லேட், அப்புறம் மேலே போனீங்கன்னா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி பீட்சா, அந்த மாதிரிலாம் கிடைக்கும். நாங்கள் ஊட்டியில் ஸ்டே பண்ண 3 நைட்டில் ஒரு நைட் டின்னர் இங்கே சாப்பிட்லான்ட்டு வந்தோம். டின்னர் என்னென்னா ஒரு வெஜ் பன்னீர் சாண்ட்விச், ஒரு வடா பாவ், ஒரு ஹாட் சாக்லேட். இதை தவிர கொஞ்சம் சாக்லேட்ஸ் வாங்கிட்டு போயிருந்தோம். அடுத்த நாள் காலையிலேயே அதை காலி பண்ணிட்டோம் ரூம்லேயே உட்காந்துட்டு. இங்கே சாக்லேட்ஸ் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும், கொஞ்சம் காஸ்ட்லி. ஆனால் நீங்கள் நம்பி வாங்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் மற்ற ஐட்டம்ஸ்லாம் ஒரு ஆவரேஜ் ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த வடாப்பாவும் சாண்ட்விச்சும் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சது ஓவனில் ஹீட் பண்ணி தான் கொடுத்தாங்க. இந்த ஹாட் சாக்லேட் உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. ஹாட் சாக்லேட் பிடிக்கிறவங்க இது கண்டிப்பாக. இந்த ஹாட் சாக்லேட்டில் ஹேசல்நட் அண்ட் நார்மல் ஹாட் சாக்லேட் கிடைக்கும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இதை தவிர ஒரு ஆப்பிள் கேக்கு, சின்னமன் கேக்கு, கேரட் கேக்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். பட் அதெல்லாம் கொஞ்சம் ஆவரேஜான டேஸ்ட் தான். மூடிஸ் நைட் டின்னருக்கு அடுத்த நாள் நைட் டின்னர் நாங்கள் ட்ரை பண்ண ஸ்பாட்டு டார்ஜிலிங் ஸ்பைசி மோமோஸ். இதுவுமே பொட்டானிக்கல் கார்டன் போகிற வழியில் தான் இருக்குது. பட் இந்த மூடிஸ்க்கு முன்னாடியே இருக்கும். இது வந்து ஒரு டிபெட்டியன் கைண்ட் ஆஃப் டிஷ்ஷு. மோமோஸ் நல்லாயிருக்கும். இங்கே வந்து யூனிக் செல்லிங் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா துக்பா. அதாவது வெஜ் துக்பாவும் இருக்குது, சிக்கன் துக்பாவும் இருக்குது. ஒரு மாதிரி சூப்பியான நூடுல்ஸ்லாம் போட்டு, வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு, சிக்கன் ஆர் வெஜிடபிள்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போட்டு தருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்றைக்கி நைட்டு செம்ம குளிர், அதுக்கு இது ரொம்ப இதமாக இருந்துச்சு. கடைசி நாள் காலையில் செக் அவுட் பண்ணுற அன்றைக்கி நாங்கள் வந்து மறுபடியும் மூடிஸ் போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு வெஜ் பஃபும் ட்ரிபிள் சாக்லேட்டும் ட்ரை பண்ணோம். ட்ரிபிள் சாக்லேட் ஆசம். கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை. இது நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.